हरे कृष्णा माता जी प्रभु जी எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி ஸ்ரீராம நவமி. இன்னைக்கு நம்ம 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 17வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாதாஜி பாட ஆரம்பிச்சிருமா? हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, यशोदनंदन व्रज जन रंजन, यशोदनंदन व्रज जन रंजन, यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी, जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 17வது அத்தியாயம் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், விஸ்வாசத்தின் உட்பிரிவுகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ பிரணத்தில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வாசிக்கிறீங்களா மாதாஜி? பிரணத்தி. ஓ हरे कृष्ण வாசிங்க. माताजी. हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं, श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं जाक्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वार्धकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. माताजी हरे कृष्ण माताजी. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायिने कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः. गुरवे गौरचन्द्राय
राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् विधिनामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे राम हरे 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 राम हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता ஹரே जी। கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஸோ நேத்திக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்த்தோம். அந்த அத்தியாயத்துல தெய்வ அசுர யோகம், தெய்வ அசுர இயல்புகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த அஹ், சுத்தமான தெய்வீக குணங்களால நம்ம பகவான் அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து இந்த அன்ஆத்தரைஸ்டா என்ன சொல்றது, நிரூபிக்கப்படாத அந்த தெய்வ தெய்வ வழிபாடுகள் அதை பத்தி அவர் கேள்விகள் கேட்கின்றார். அதற்கு கிருஷ்ணர் மூன்று நம்ம பார்த்தோம். இந்த ஜட உலகில வந்து மூன்று குணங்கள் இருக்கு, முக்குணங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்தந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய வழிபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்கீகரிக்கப்படாத தெய்வ வழிபாடுகளை பத்தி அர்ஜுனன் கேட்க கிருஷ்ணன் சொல்றார், இந்த மாதிரி மூன்று குணங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய வழிபாடும் நம்பிக்கைகளும் இருக்கு அப்படின்றார். அது மட்டும் இல்லாம இந்த மூன்று குணத்துல இருக்கக்கூடியவர்கள் உண்ணக்கூடிய உணவு வகைகள் எப்படி இருக்கும், அவர்களுடைய அந்த தவங்கள் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தியாகங்கள் என்ன மாதிரியான தியாகங்கள் அவங்க செய்வாங்க, எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல அப்படின்றத வந்து பார்த்தோம். என்ன குணத்தில் இருந்தாலும், ஐ மீன் வர்ணங்கள்ல இருந்தாலும் ஆசிரமத்துல இருந்தாலும், வர்ணாசிரமம் நம்ம பார்த்தோம் இல்லையா, நான் 2வது அத்தியாயத்திலே பார்த்தேன். பகவான் இந்த சமுதாயம் ஒழுங்காக போறதுக்காக அவர் என்ன பண்ணிருக்கார், ஆஹ் 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமம் பார்க்கணும். வர்ணங்கள் என்னது, ஆஹ் பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரர்கள், இந்த 4 வர்ணங்கள். 4 ஆசிரமம் என்னன்னு பார்த்தோம், பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், கடைசியா இருக்கிறது சந்நியாசம். சோ எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ஆசிரமத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட 3 விதமான கடமைகள் நமக்கு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யக்ஞம் செய்வது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தானம் கொடுப்பது, தவம் செய்வது. அந்த 3 விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध शब्ददशोऽध्यायः श्रद्धात्रय विवाह योग. முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண अर्जुन மாதாஜி. उवाच ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विता तेषां निष्ठा दुःख कृष्ण सत्वम् आहो रजस्तम तमः रजस्तमः। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माता जी। மாதாஜி. பத்மா மாதாஜி டிராவல்ல இருக்காங்க, இருந்தாலும் அவங்க கனெக்ட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு ओके அந்த माता பிரபுஜி எல்லாம் வரலீங்களே மாதாஜி, சதீஷ் பிரபுவோ சுரேஷ் பிரபு. என்னன்னு தெரியல மாता நேத்து வந்திருந்தாங்க 2 பேர் கூடவே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ கோயிலுக்கு அர்ஜுன் போயிருக்காங்க. நான் ஒருவேளை கோவில்ல இருப்பாங்களா இருக்கும். ஓகே, நாளைக்கு கடைசி ராமநவமி. நாள். இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்கு, அதனாலதான். சரி, ஓகே, இப்ப நாளைக்கு நம்ம ரிப்பீட் பண்ணிக்கலாம் இன்னைக்கு பாப்போம் சொல்லுங்க. மாதாஜி. லெட் அஸ் வெயிட் பார்க்கலாம். எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா? கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் நமக்கு வந்து ஞான யோகத்தை கொடுக்குது. இந்த ஞான யோகத்தை விருத்தி செய்வதன் மூலமாக நாம் பகவானை அடைய போறதை பத்தி நம்ம இதுல பாக்குறோம். சோ இந்த ஜட உலகத்துக்கு வந்தாச்சு. இது வந்து 3 குணங்கள்ல ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டோம். சோ இந்த அங்கீகரிக்கப்படாத தெய்வீக வழிபாடு இருக்கு இல்லைங்களா? சோ அத வந்து பண்றவங்க எந்த குணத்துல இருக்காங்க? நீங்க தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னாக்கா எதற்காக இந்த மாதிரி வேறுபட்ட வழிபாடுகள்லாம் இருக்கு? அந்த துணை தெய்வங்களோட வழிபாடுகள்லாம் நம்ம ஏன் பண்றோம்? தேவதைவியர்களோட வழிபாடுகள் ஏன் பண்றோம் அப்படின்றத கேட்கிறார் அர்ஜுனன். அதற்கு பகவான் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் ஹரே கிருஷ்ணா. வாசிங்க வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச त्रिविधा भवति श्रद्धा देहिनां स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु सत्त्वानुरूप सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धा मयोऽयं पुरुषो यो यच्चरत् स एव सः. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. செல்வி மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லைட் வாசிங்க மாதாஜி நீங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கல? என்ன வாசி? இல்ல மாதாஜி, நோ ப்ராப்ளம் மாதாஜி. அவங்க நம்ம முதல்ல அவங்கள கூப்பிட்டானா அவங்க வரல, இப்ப வந்திருக்காங்க. சோ நெக்ஸ்ட் தான் அவங்க வாசி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மளுடைய அந்த சுபாவத்திற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய வழிபாடுகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கின்றான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். அவங்களுடைய அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய நம்பிக்கையும் அமைகின்றது. அதற்கு ஏற்றாற் போல அவர்களுடைய வழிபாடுகளும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறீங்க. வாசிங்க மாதாஜி 4வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே यजन्ते सात्विका देवान् यक्षरक्षांसि राजस प्रेतान् भूतगणांसान्तये यजन्ते तामसा जनः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ஏன்னா சாஸ்திரத்தெல்லாம் அவங்க படிக்கிறதுனால தேவர்களை வழிபாடு செய்கின்றார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். ஏன்னா அவர்களுக்கு வந்து ஒரு தீராத ஒரு பேராசை இருக்கு, ஏக்கம் இருக்கு. அதனால அவங்க வந்து அசுரர்களை வழிபடுகின்றார்கள். தமோகுணத்தில் இருப்பவர்களையோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்க ஒரு அறியாமையில மூழ்கப்பட்டிருக்கிறதுனால அந்த உண்மையான இது தெரியல. சோ அங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் தேவர்களுடைய வழிபாடு, ரஜகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுடைய வழிபாடு செய்கின்றார்கள். தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்னு பார்க்கலாம். இது அவரவர்களுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 5வது 6வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசாஸ்திர விகிதம் கோரங் தப்யந்தே யே தபோ ஜனாஹ தம்பா அங்கார சம்யுக்தா காமராக பலான்விதாஹ கரியந்த சரீரஸ்தம் பூதக்ராமமஸ்தேதசஹ மாம் ச சச்சைவாந்த சரீரஸ்தன் தான்வித் யாசுர நிச்சயா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். இப்ப இந்த ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். குணங்கள் கேட்டாற் போல அவர்களுடைய வழிபாடு. இங்க வந்து பாத்தீங்கன்னா காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால், அதீதமான பேராசையினால சாஸ்திரத்துல எதெல்லாம் சொல்லப்படலையோ, சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை, விகர்மம் கடுமையான தவங்களை
தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் என்னால இது சாத்தியம், நான் பண்றேன் பாரு அப்படின்னு ஒரு தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் யார்? அவங்க அசுரர்களாக கருதப்படுகின்றார்கள். இங்க வந்து எக்ஸாம்பிள் நம்ம பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு எத்தனையோ வருடங்களாக ஆஹ் சாகா வரம் வேணும் அப்படின்றதுக்காக பிரம்மதேவர் கிட்ட வந்து வேண்டு இது தவம் பண்றார். அவருடைய உடம்பு ஃபுல்லா அந்த பூச்சி அரிச்சிருச்சு. அந்த என்ன சொல்லுவாங்க, எறும்பு கூடு மாதிரி அதெல்லாம் வந்துருச்சு. இப்ப இருந்த அவருடைய எலும்பெல்லாம் இங்க பாருங்க முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து என்ன பாத்தீங்கன்னா அந்த உடலை வருத்தி அந்த வரம் வேணும் அப்படின்றதுக்காக, சாகா வரம் எப்படியாவது எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடலை வருத்தி அவங்க வந்து இவ்வளவு தீவிரமாக இருக்கின்றார். இதன் மூலமாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா, நம்ம பார்க்கிறோம் எல்லாரிடத்திலயும் ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்க, அவரையும் வந்து கடினப்படுத்துகிறார்கள். அதனால இப்படிப்பட்டவர்கள் முட்டாள்கள், அசுரர்களாக கருதப்படுகின்றனர். இங்க பாருங்க எவ்வளவு ஒரு உடலை வருத்தி யாராலும் பண்ண முடியாது, என்னால இதெல்லாம் பண்ண முடியுதுன்ற ஒரு தற்பெருமை அந்த அகங்காரம் நம்ம பார்க்கணும். ராவணனை பாருங்க. சோ இதெல்லாம் எப்ப அவங்களுக்கு அந்த பெருமை தற்பெருமை இருக்கோ அதை வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் தன்னுடைய கட்ட விரல சும்மா அப்படி வச்சதுனாலே அவரால் அந்த பாரம் தாங்க முடியல அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கான ஆஹ் ஆஹ் ஐ மீன் அசுரர்களுடைய அந்த சுபாவம் அப்படின்றத பாக்குறோம். 8வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. आहारस्तविभिः सर्वस्य त्रिविधो भवति प्रियः यञ्जस्तपस्तदानुं तेषां वेदमिमं शृणु आयुस्तत्त्वफलक्रोक्य सुखप्रीति विवर्तनः रस्याः स्निग्धाः स्थिरा हृद्या आहार सात्विक प्रियः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. அத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குணத்துல இருக்கவங்க எப்படிப்பட்ட ஆஹ் ஆஹ் உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவாங்கன்றத நம்ம பாக்குறோம். இவங்களோட ஆயுளை நீடிக்கிறது பிளஸ் அவங்களுடைய வாழ்வை தூய்மைப்படுத்துறது, ஹரே கிருஷ்ண, பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கக்கூடிய மாதிரியான உணவு வகைகளை சத்துவ குணத்துல இருக்கவங்க சாப்பிடுவாங்க. அந்த உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா ரசமுள்ளவையாக இருக்கும், கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சாத்வீகமான உணவு, மைல்டா இருக்காது, பால் பொருட்கள்ல செய்யப்பட்டது. இந்த குலாப் ஜாமுன், ரசமலாய், ரசகுல்லா இதெல்லாம் வந்து ரொம்ப ரசமுள்ளவையாக, ஸ்பாஞ்சியா ரசமுள்ளவையாக இருக்கும். உடலுக்கு ஊட்டச்சத்து, வயிற்றுக்கு எந்த கடினங்களையும் கொடுக்காது. அதே சமயத்துல நம்மளுடைய ஆயுளை நீடிக்கும், அந்த நம்மளுடைய வாழ்க்கையவே தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான உணவு வகைகள். இந்த ஃப்ரூட்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணம் தான் வந்து நிறைந்திருக்கு. நமக்கு அந்த ரொம்ப ரொம்ப விகாரமான விஷயங்கள்லாம் நம்ம இது பண்ண மாட்டோம். ஸோ பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் விரும்பி சாப்பிடுறாங்கன்னு பாக்குறோம். 9வது 10வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, படிங்க. கட்வம் லவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாஹினஹ ஆஹாரா ராஜஸ்யேஷ்டா துக்க ஷோஹாமய பிரதஹ யாதா யாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் ஷயத் உச்சிஷ்டம் அபிசாமே போஜனம் தாமசம் பிரியம் தாமசப்பிரியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துட்டீங்களா டிராவல்ல இருந்து? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கார்ல ஏறி இருக்கேன் மாதாஜி, வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே அதான். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப சத்துவ குணத்தில் இருக்கவங்களோட பார்த்தோம். இப்ப ரஜோகுணம், தமோ குணத்தில் இருக்கவங்க சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை பார்க்கலாம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானது. இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. இப்ப நமக்கு இத்தனை டிசீஸ் வர்றதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜங்க் ஃபுட் தான் காரணம். ஜங்க் ஃபுட் எல்லாம் இப்படிதான் இருக்கு இல்லைங்களா? இது ரொம்ப காரமாக. சோ அதனால அவங்க வந்து அந்த தமோ குணத்தை, ஐ மீன் ரஜகுணத்தில் தீவிரமான ஒரு விஷயத்துல இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. சோ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்க உடலுக்கு கெடுதியை தான் தருகின்றது. அது அடுத்து தமகுணத்துல இருக்கவங்க எப்படிப்பட்டது சாப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்பதற்கு
3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. சோ இது ஏன் வந்து நமக்கு உடனே டவுட் வரும், இந்த 3 மணி நேரம் சொல்லியிருக்காங்களே, நம்ம பிரசாதமா சமைச்சிட்டு பிரசாதமாக பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதை சாப்பிடலாம். மேக்சிமம் அந்த 6 மணி நேரத்துக்கு உள்ளாராக. அதை தாண்டி மேல போச்சு அப்படின்னாக்கா அது வந்து பிரசாதத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படாத உணவுகளாக கருதப்படுகின்றது. தமோ குணத்தில் இருப்பவர்கள், அறியாமையில் இருப்பவர்கள் இந்த மாதிரியான சுவையற்ற உணவுகளை வந்து சாப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடுத்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகங்கள், இப்ப உணவு வகைகள் அவங்களுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போல வழிபாடுகளை பார்த்தோம், உணவு வகைகளை பார்த்தோம். அடுத்து நமக்கு கொடுக்கப்பட்ட 3 கடமைகள் என்னது? யஜ்ஞம் செய்வது அல்லது யாகம் செய்வது, தானம், தர்மம் அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இப்ப யாகம் வந்து ஒவ்வொரு குணத்துல இருக்கவங்க எப்படிப்பட்ட மோட்ல வந்து அவங்க பண்றாங்கன்றத பார்க்கணும். 11வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा प्रभु। अबला कांक्षिभिर यज्ञो विधिदिष्टयोय दिष्टोय युज्यते यष्टव्यम एवेदि मन समादाय स सात्विकः। கிருஷ்ணர் பத்தி கிளாஸ் போயிருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய யாகங்கள் எப்படிப்பட்டது? சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுவோம். நம்மளுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்ம செய்யறோம். பலன்களை எதிர்பார்க்காம செய்யப்படும் யாகம் வந்து சத்துவகுணத்தில் இருக்கவர்கள் செய்யக்கூடிய யாகங்கள். எஸ் மாதாஜி பிரபுஜி. 12வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा हरे माताजी। कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अभिसंधाय तु बलं संवार्तम अभिसैवदर इच्छेदे परद श्रेष्ठ तम यज्ञम वित्ति राजसम। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी. நெக்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் பௌதீக நன்மையை அடைவதற்காக, எனக்கு ஒரு விஷயம் வேணும்ன்றதுக்காகவும் தற்பெருமைக்காகவும் செய்யப்படும் யாகம் ரஜோகுணத்தை சார்ந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் இந்த யாகத்தை பண்றேன், தக்ஷன் எக்ஸாம்பிள். அந்த மாதிரியான ஒரு தேவைக்காக பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய யாகம், அது மட்டுமல்ல ஒரு அகங்காரத்தோட செய்யக்கூடிய யாகங்கள் வந்து ரஜகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய யாகமாக கருதப்படுகின்றது. சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் சாஸ்திரத்துக்கு உட்பட்டு நம்மளுடைய கடமைக்காக பலனை எதிர்பார்க்காம, ஆனா எதிர்பார்த்து செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்கள். தமகுணத்தில் செய்யக்கூடியவர்களுடைய யாகம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். எஸ் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. विधिहीनम असृष्टानं मंद्रहीनम अदशीनं श्रद्धा विरहितं यज्ञं தாமசம் பரிசஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாரணமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இதெல்லாம் நம்மளுடைய யஜ்ஞங்கள் பண்ணும்போது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும் இல்லையா? பிரசாத விநியோகம் கண்டிப்பா இருக்கணும். வேத மந்திரங்களை கரெக்டா உச்சாடனம் பண்ணணும். அதனாலதான் கலியுகத்திற்கு உண்டான யஜ்ஞம் என்னன்னு நம்ம பார்த்திருக்கோம். நாம சங்கீர்த்தனம் அல்லது நாம யஜ்ஞம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு யுகத்திற்கும் யுக தர்மம் என்னன்றதை நம்ம முந்தைய கிளாஸ்ல பார்த்தோம். கலியுகத்திற்கு உண்டான யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தன யஜ்ஞம் அல்லது யாகம் அப்படின்னு பார்த்தோம். சோ அப்ப நம்ம வீட்டுல எல்லாம் ஹவுஸ் ப்ரோக்ராம் எல்லாம் வைப்பாங்க. நம்ம டெம்பிள்ல இருந்து அவங்களை கூப்பிட்டு ஹரே கிருஷ்ணா அந்த கீர்த்தன் எல்லாம் பண்ண வைக்கலாம். அதே வந்து ஒரு பெரிய யாகம் தான். அது நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடியது, நமக்கு உண்டான கடமையும் கூட. சோ அப்படி வைக்கும்போது அங்க வந்து நம்ம பிரசாத விநியோகத்துக்கு உண்டான விவஸ்தைகள் செய்ய வேண்டும். அந்த மந்திரத்தை வந்து சரியாக உச்சரிக்கணும். புரோகிதர்களுக்கான தட்சணை கொடுக்கணும். நம்பிக்கையோடு செய்யணும். ஒரு அசுரன் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் கேட்கிறான். நான் யாரு தலையில கை வச்சாலும் அவங்கள வந்து பஸ்மமா ஆயிடணும் அப்படின்னுட்டு. சிவபெருமானும் வரம் கொடுக்குறாரு. ஆனா அந்த வரத்தை வாங்குறதுக்கு அவன் என்ன பண்றான் பாருங்க. ஃபர்ஸ்ட் தன்னுடைய கழுத்தையே வந்து இது பண்ணி அவ்வளவு உபாதைகள் கொடுத்து சிவபெருமான் கிட்ட வந்து வரம் வாங்குறாரு.
சிவபெருமான் பகவானுடைய வந்து முதல் வைஷ்ணவ பக்தர். அதனால ஆஹ் ரொம்ப அதீதமான கருணை. உடனே என்ன பண்ணிடுவார், வரம்லாம் கொடுத்துருவார். அதனால இவனுக்கு வந்து அந்த வரத்தை வாங்கினதுக்கு அப்புறமும் டவுட், இது வந்து இதை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் தலையிலேயே கைய வைக்க போவான் அந்த அசுரன். அதற்காக பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அவதாரம் பண்ணி அதற்கு ஒரு நடனம் ஆடுற மாதிரி பண்ணி அந்த ஸ்டெப் அவர் தலையில வைக்கிற அதே அவன் அந்த அசுரன் வந்து ஃபாலோ பண்ண அப்புறம் அவன் வந்து பஸ்மமானா அப்படின்றத பார்க்கலாம். சோ பகவான் எல்லா இடத்துலயும் பக்தனை வந்து காப்பாற்றுகிறார், பக்த வச்சரன். சோ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவத்விஜ குரு தியாஜ்ய பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா சாரீரம் தப உச்சதே. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியவர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வரைக்கும் நம்ம யாகங்கள் என்ன மாதிரியானதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம வந்து தவம். தவம் வரும்போது பாத்தீங்கன்னா 3 விதமான தவங்கள் நம்ம பண்ணணும். உடல், மனம், வாக்கு. இந்த உடலை உபயோகப்படுத்தி என்ன மாதிரியான தவங்கள் செய்வது, நம்மளுடைய வாக்கை உபயோகப்படுத்தி பேசுறதை உபயோகப்படுத்தி எப்படியான தவங்கள் செய்வது, மனதை உபயோகப்படுத்தி எந்த மாதிரியான தவங்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உடலை உபயோகப்படுத்தி எப்படி தவம் செய்யணும், பகவானுக்கு வந்து வந்தனம் செய்யறது. இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னா எப்படி வந்து அந்த பிரபுஜி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு தண்டம், ஒரு அந்த தண்டம்னா அந்த கொம்பு மாதிரி வச்சிருப்பாங்களே எல்லா பிரம்மச்சரியர்கள்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க. அதை எப்படி கீழே போட்டா எப்படி டப்புன்னு கீழே விழுது இல்லைங்களா மொத்தமா, அது போல ஆஹ் பிரபுக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்டம் மாதிரி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணணும் பகவானுக்கு. அதனாலதான் தண்டவத் பிரணாம் அப்படின்னு சொல்றோம். பிரணாம்னா வணக்கம், தண்டவத் பிரணாம் எப்படி தண்டம் வந்து ஆஹ் ஆஹ் அவ்வளவு அவ்வளவு ஒரு சப்மிசிவா நம்ம வந்து நம்மளுடைய வணக்கங்கள் செலுத்துறோம். மாதாஜிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்க பிரணாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியவர்கள், தாய் தந்தையர்கள், இவங்களெல்லாம் நம்ம வந்து வழிபாடுகள் செய்யணும், வணக்கங்கள் செய்யணும். அது இந்த உடலை யூஸ் பண்ணி நம்ம வணக்கங்கள் செலுத்துறோம் அவங்களுக்கு. மற்றும் தூய்மை, எப்பவும் தூய்மையாக இருக்கணும். ஒரு நாளைக்கு வந்து நம்ம சாஸ்திரத்துக்கு சொல்லப்பட்டது 3 முறை குளிக்கணும் அப்படின்னுட்டு. அது நம்மளுடைய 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 வேலைகள், நம்மளுடைய செயல்களுக்கு ஏற்றாற் போல அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். எளிமையாக இருக்கணும், சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். அதுதான் நம்மளுடைய ஒரு விதமான கோட்பாடுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். சிம்பிள் லிவிங், எளிமையாக இருக்கணும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். பிரம்மச்சரியம்னா இது வெறும் பிரம்மச்சாரிகளுக்கு மட்டுமல்ல, கிரகஸ்தர்களுக்குமே வந்து உரித்தான ஒன்று. எப்பொழுதெல்லாம் வந்து பகவானிடத்தில் நம்ம வந்து ப்ரேயர் பண்றோம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரியான நாட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியத்தை கிரகஸ்தர்களும் கடைபிடிக்க வேண்டும். அஹிம்சை, எல்லா உயிர்களிடத்தும் கருணையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம நம்ம வந்து அவங்கள வந்து துன்புறுத்த கூடாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய தவங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கலியுகத்துல ஹரிநாமம் சொல்வதே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவம். சோ இதெல்லாம் நம்ம இந்த உடலை யூஸ் பண்ணி பண்ற தவங்கள். அடுத்து வந்து நம்ம வந்து வாக்கு, அந்த மனதை பேச்சை எப்படியெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தி தவங்கள் பண்றதுன்றத பார்க்க போறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனுத்வேக பரம் வாக்கியம் சத்தியம் பிரிய ஹிதம் ஸ்வாத் யாயா யசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. நம்ம பேசுற அந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஒன்றாக இருக்க வேண்டும், பொய்மை இருக்கக்கூடாது. அது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாத ஒரு ஒரு கஷ்டப்படுத்தாத நம்ம பேசணும், இனிமையாக இருக்க வேண்டும். நன்மை அளிப்பதுமான பேச்சு. நம்ம சும்மா அந்த பிரஜல்பா அடுத்தவர்களை பத்தி பேசக்கூடாது, தேவையற்ற விவாதங்கள்லாம் இருக்கக்கூடாது. நம்ம ஒண்ணு பேசணும் அப்படின்னாக்கா அதுல வந்து ஒரு லாஜிக் இருக்கணும், அதுல ஒரு ரேஷனல் இருக்கணும், அதால ஒரு புண்ணியம் இருக்கணும், அந்த ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கும். சும்மா டைம் பாஸ்க்காக நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. நம்ம கிட்ட வந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொக்கிஷம் என்ன அப்படின்னாக்கா நேரம். நமக்கு எந்த நேரத்துல மரணம் சம்பவிக்கும் தெரியாது. சோ நம்ம அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா நம்ம மரணத்தை எப்படி
ஃபேஸ் பண்ண போறோம்ன்றதுதான் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த பிறவிக்காக நாமே தயார் செய்து கொண்டிருக்கோம். அதனால பரீட்சித் மகாராஜருக்காச்சும் தெரிஞ்சது 7 நாள்ல வந்து அவருக்கு வந்து மரணம் சம்பவிக்கணும். ஆனா நமக்கு வந்து எப்பன்னே தெரியாது. இந்த நேரத்தை நாம் வீணாக செலவிடக் கூடாது. அத வந்து நன்மை அளிக்கக்கூடிய பேச்சுக்களை மட்டும்தான் நம்ம பேச வேண்டும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சாக இருக்க வேண்டும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்க வேண்டும். அதுக்காக சரி எனக்கு வந்து சான்ஸ்கிரிட் சரியா தெரியல, அதை எப்படி நான் இது பண்றதுன்னு நம்ம அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். நம்மளால முடிஞ்ச முயற்சியை செய்யும் போது மற்றதை பகவான் வந்து பார்த்துக்குவார். சோ வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் வேண்டும். தினமும் நம்ம பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது. சோ ஒரு ஸ்லோகம் தினமும் ஒரு ஸ்லோகம் அதோடைய தாற்பயம் அந்த மாதிரி நம்ம படிக்கலாம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு நம்மளுடைய பேசுறதுக்கு உண்டான தவங்கள். உடலை யூஸ் பண்ணி என்ன மாதிரியான தவங்கள் நம்ம பார்த்துட்டோம். நம்மளுடைய அந்த வாக்கை யூஸ் பண்ணி என்ன மாதிரியான தவங்கள் சரிங்களா? உண்மை, இனிமை, நன்மை, துன்புறுத்தாத பேச்சாக இருக்கணும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்க வேண்டும். இதெல்லாம் வாக்கிற்கு உண்டான தவங்கள். அடுத்து மனதிற்கு உண்டான தவங்களை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண பிரபு வாசிங்க மாதாஜி 16வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனப்பிராசத சம்யத்வம் மௌனம் ஆத்ம வினிக்கிரக பாவ சம்சித்திர் இத்யதே தபோ மானசம் உச்சதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜி தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனசிற்கு உண்டான தவங்கள் என்னன்னு பாக்குறோம். அதாவது செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு, திருப்தி. நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல வந்து அந்த தன்னிலையில திருப்தி அடையிறது. இல்ல இன்னும் வேணும் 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 நம்ம ட்ரை பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து ரஜோகுணத்தில் நாம் செல்கின்றோம். அப்ப ஒரு சாந்தியே இருக்காது மனசுக்கு, அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அதனால திருப்தி அடையணும். என்ன கிடைச்சிருக்கோ அதுல சந்தோஷம் அடையிறது. எளிமை, சிம்பிளா இருக்க ட்ரை பண்றது. மௌனம், தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கிறது. சோ மேக்சிமம் அதெல்லாம் நம்மளுடைய மனசு வந்து சாந்தமா இருக்கும். சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனாலதான் நம்மளுடைய இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான கட்டுப்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கு. புலால் உண்பதை தவிர்த்தல், மது இருக்கக்கூடாது, தகாத பாலுறவு இருக்கக்கூடாது, சூது இருக்கக்கூடாது. சோ இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்மளுடைய 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை. அதாவது தூய்மைன்னு வந்தாலே அகத்தூய்மை அண்ட் புற தூய்மைன்னு பார்க்கணும். வெளியில நல்லா நம்ம வந்து ஒரு பக்தர்கள் போல இருந்துட்டு மனசுக்குள்ள வந்து இந்த காமம், குரோதம், பயம் அதான் இருக்கக்கூடாது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனதிற்கு உண்டான தவங்கள். இங்க போட்டிருக்க பிக்சர் பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமியோட தந்தை வியாசதேவர் இல்லைங்களா? வியாசதேவர் வந்து என்ன பண்றார், அவருக்கு ஒரு புத்திரன் வேணும், அந்த இது நம்மளுடைய ஆன்மீகத்தை எடுத்து செல்லணுன்றதுக்காக அவருக்கு ஒரு புத்திரன் வேணும்னு போது பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி 16 வருடங்களாச்சு சுகதேவ கோஸ்வாமி வெளியில வரவே மாட்டேங்கிறார். வியாசதேவர் என்ன பண்றாரு, துவாரகால இருக்க கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, சுகதேவ கோஸ்வாமி வெளியில வர சொல்றாரு. அவர் சொல்றாரு, இல்ல பயமாக இருக்கு, இந்த மாயாவை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. அவர் வரும்போதே வந்து பிறக்கும் போதே வந்து பிரம்மத்தில் லைத்தவர் சுகதேவ கோஸ்வாமி. அவர் என்ன சொல்றாரு, இல்ல எனக்கு இந்த மாயாவை நினைச்சு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றார், மாயா உன்னை தீண்டாது, நீ வெளியில வரணும் போது அப்ப சுகதேவ கோஸ்வாமி ஒரு 16 வயது இளைஞனாகவே வருகின்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த இதுவும் இல்ல, ஆடையெல்லாம் இல்ல. பிறந்த உடனே என்ன பண்றாரு, காட்டை நோக்கி வேகமா போயிட்டே இருக்காரு. ஏன்னா இந்த அம்மா அப்பா இந்த பந்தத்துல மூழ்கிடுவோன்ற ஒரு பயம். அதனால என்ன பண்றாரு, வேகமா ஒரு ஆத்ம சாங்கிய யோகத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவர் அவர். அதனால என்ன பண்றாரு, வேகமாக காட்டை நோக்கி போயிட்டே இருக்காரு. அப்ப போற வழியில இந்த தேவ கன்னியர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு குளத்துல வந்து குளிக்கிறாங்க. இவர சுகதேவ கோஸ்வாமி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒண்ணுமே தோணல. ஆனா அவருடைய பின்னாடி வந்த அவருடைய தந்தை வியாசதேவர் வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் அந்த ஆடைகள் எல்லாம் எடுத்து சரி பண்றாங்க. அப்ப வியாசதேவர் கேக்குறாரு, ஒரு 16 வயது இளைஞன் அவர் போகும்போது உங்களுக்கு அந்த மாதிரி தோணல, நீங்க என்னோட இதுல இப்படி இருக்கீங்களேன் போது அவங்க சொல்றாங்க, அவருடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண்றதெல்லாம் தெரியல, ரொம்ப அப்படியே பிரம்மத்துல லைட்டா மாதிரி இருக்கு, ஆத்ம தத்துவத்துல இருக்க மாதிரி இருக்கு. ஆனா உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி தோன்றவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் வியாசதேவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்றார், இன்னும் நான் பக்குவ நிலை அடையவில்லையோ அப்படின் போது அவருடைய குருவான நாரத ரிஷி அங்க வந்து, வேதங்களை நீ தொகுத்து வைத்தாலும் வகுத்து வைத்தாலும் பகவானுடைய லீலைகளையும் பகவானை பற்றியும் இன்னும் இனி எழுதல. அதனால இந்த மாதிரியான ஒரு திருப்தி இல்லாத ஒரு இது இருக்கு.
அதன் மூலமாக அவர் வந்து பாகவத்தை ஸ்ரீமத் பாகவதத்தை ஏற்றுகின்றார் வியாசதேவர். வியாசதேவர் அதை ஏற்றினாலும் அதை சுகதேவ கோஸ்வாமின் மூலமாக கேட்கும் போது பாத்தீங்கன்னா மிகவும் ருசியாக இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். எப்படி சுக அப்படின்னாக்கா கிளி. சுகதேவ கோஸ்வாமி வந்து அந்த அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை பரீட்சித் மகாராஜருக்கு சொல்லும் போது அது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கின்றது. வியாசதேவருக்கே நம்ம இது பண்ணது பாகவதம் இவ்வளவு ஒரு அருமையா இருக்குன்னு கேட்கிறாரு. சோ எப்படி பழங்களை வந்து அந்த கிளி கொத்துச்சுன்னா அதோட டேஸ்ட் அதீதமாக இருக்கும், அது போல இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ நம்மளது இதெல்லாம் மனதிற்கு உண்டான தவங்கள் அப்படின்றத பார்க்கணும். என்னென்னது? திருப்தி விடுறது, எளிமையாக இருக்கிறது, மௌனத்தை கடைபிடிப்பது, அனாவசியமாக வீண் விவாதங்களை வந்து கைவிட வேண்டும், சுய கட்டுப்பாடு, தூய்மையாக இருப்பது, அகத்தூய்மை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எஸ் மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரத்தையா பரயா தப்தன் தபஸ்தத்ரிவிதம் நரைஹி அபலாகாங்க்ஷி பிர்யுக்தைஸ் சாத்விகம் பரிசஷதே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண. இப்ப நம்ம வந்து பார்த்தோம் தவங்கள், அந்த 3 குணத்துல இருக்கவங்களுடைய தவங்கள், 3 விதமான தவங்கள் பார்த்தோம். இப்ப அந்த குணங்களுக்கு ஏற்றாற் போல அவங்க எப்படி பண்றாங்கன்றத பார்க்கலாம். 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், பௌதிகமா எதிர்பார்க்காம பகவானை திருப்தி பண்றதுக்காக ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன், சாதாரணது இல்ல, உன்னதமான நம்பிக்கை, தெய்வீகமான நம்பிக்கையோட செய்யப்படும் போது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்க பாத்தீங்கன்னா விருந்தாவனத்துல வந்து பரிக்கிரமம் பண்றது, கோவர்தன பரிக்கிரமம் பண்றது, இதெல்லாம் உடலை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய தவங்கள். மயாப்பூர் பரிக்கிரம் பண்றது, பகவானுக்காக வந்து அந்த வழிபாடுகளை செய்யறது, இந்த மாதிரி பக்தர்களோட சங்கத்தோட பரிக்கிரமம் பண்றது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவங்கள் அப்படின்றத பார்க்கணும். எஸ் மாதாஜி. பிரபுஜி வாசிங்க 18வது ஸ்லோகம். हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. तत्कारमान पूजार्थम तपो तंबेन सैवयत् क्रियते तत्इह प्रोक्तम राजसम सलम अध्रुवम. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையோடு செய்யப்படும் தவங்கள், நான் பண்றேன் அப்படின்ற மாதிரியான எண்ணத்துல மனது, உடல், வாக்கு அதை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய தவங்கள் ரஜகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றது. எதிர்பார்ப்போடு செய்வது, இந்த மாதிரியான தவங்கள் சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும் அப்படின்றாரு. அடுத்தது 19வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மூட கிராகணோ மனோ யத் பீடயா கிரியதே தப பரஸ்யோத் சாதனார்த்தம் வா தத் தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறரை அழிப்பதற்காகவோ அல்லது துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றது. மத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த பில்லி சூனியம் அதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, மத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக, அதற்காக தன்னையே கூட அவங்க வருத்திக் கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள் இல்லையா. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவங்களாக கருதப்படுகின்றது. அடுத்து இப்ப நம்ம வந்து தானம் பண்றது, யக்ஞம் பார்த்துட்டோம், தவங்கள் பார்த்தாச்சு, தானத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த 3 விஷயங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு பார்க்கலாம். தானத்தை பத்தி பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங் மாதாஜி. தாதவ்யம் இதி தானம் தீயதே அனுபாகாரினே தேசே காலே ச பாத்ரே ச தத் தானம் சாத்வீகம் சம்ருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பண்ணக்கூடிய தானங்கள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய தவங்களும் அப்படிதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஆனா கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்ம பண்றது, அதை எப்ப கரெக்டான ஒருத்தர்கிட்ட கரெக்டான இடத்துல கரெக்டான காலத்துல கொடுப்பதுதான் வந்து சரியான சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும். எக்ஸாம்பிள் இங்க என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா புக் டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ எல்லாருக்கும் வந்து இந்த இதை கொடுக்கலாம்.
ஹரிநாமத்தை நம்மளுடைய 9வது அபராதம் என்ன அப்படின்னாக்கா, நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு வந்து ஹரிநாமத்தோட மகிமையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப இங்க வந்து நம்ம என்ன பார்க்கிறோம், பக்தர்கள் வந்து பகவானை காட்டிலும் மிகவும் இரக்கம் உள்ளவர்கள். எல்லாரையும் வந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த சம்சார சாகரத்துல இருந்து விடுவிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம இங்க தகுந்த நபருக்கு கரெக்டான முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் வந்து சத்துவகுணத்தில் இருக்கவர்கள் செய்யக்கூடிய தானம். இப்ப ரஜகுணத்தில் இருக்கவர்களுடைய தானம் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இந்த இந்த பிக்கு பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் அவங்களுடைய இது எப்படி இருக்கு. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் சாரி यत्तु प्रतिभाकारार्थं भावम् उद्देश्य वापन दीयते स परिशिष्टं தத்தானம் ராஜசம் சம்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பயனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதா. பாக்குறோம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த தானம் பண்றேன். கோவிட் டைம்ல எல்லாம் நிறைய பார்த்தோம். சிலர்லாம் டெம்பிளுக்குன்னு ஏதாவது பண்ணுவாங்க. ஆனா அந்த டியூப்லைட் ஃபுல்லா மறைக்கிற மாதிரி அவங்களுடைய பெயர்களை எழுதி வச்சிருவாங்க, உபயதாரர்கள் அப்படின்ட்டு. அதான் அப்போ அவங்களுடைய மோட்டோ வந்து பாத்தீங்கன்னா அந்த விளம்பரம் நான் பண்றேன் அப்படின்ற ஒரு இது இல்லைங்களா. இவங்க எதையோ எதிர்பார்த்து செய்வார்கள், பலனை விரும்பி. அது மட்டும் இல்லாம தானம் கொடுக்க இஷ்டமே இருக்காது, இருந்தாலும் கேட்டாங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 அருவருப்பாக அவங்க வந்து யோசிச்சு செய்வாங்க. அந்த மாதிரியான குணத்தில் கொடுக்கக்கூடிய தானங்கள் ரஜகுணத்தில் இருக்கவர்கள் கொடுக்கக்கூடிய தானமாக கருதப்படுகின்றது. தமோ குணத்தில் இருக்கவங்களுடைய இது எப்படின்னு பார்க்கலாம். எஸ் மாதாஜி. பிரபுஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதேசே காலே ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதேசே காலே யத்தானம் ஆபத்ரே யஸ்ய தீயதே அஸ்து கிருதம் அவஞ்சாந்தங் தத்தா மச முதா கிருதம். ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தூய்மையற்ற இடம் அண்ட் முறையற்ற காலம், தகுதியற்ற நபர்கள், இவங்களுக்கு எல்லாம் ஒரு கவனமும் மரியாதையும் இல்லாம கொடுக்கப்பட்டது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்த சிக்னல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிக்சை கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போய் வேற ஒரு இடத்துல செலவு பண்ணி அவங்க சாப்பிடலாம். அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாம். எப்பவுமே நம்ம கிட்ட ஏதாவது பகவானுக்கு ஆஃபர் பண்ண அந்த பிரசாதம். ஸோ பிரசாதத்து கூட சேர்த்து நம்ம பக்தியும் அவங்களுக்கு கொடுக்குறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பிரசாதம் எடுக்கிறோமோ அப்ப நாம் தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்களும் பக்தி மார்க்கத்துல வருவாங்க. ஸோ நம்ம அதுக்கு பதிலா ஒரு செல்வம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்துட்டு போய் அவங்க வந்து ஒரு மதுக்கடையிலயோ இல்ல வேற விஷயமான விஷயங்கள்ல அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அதனால மீண்டும் அவர்களுடைய பாவத்தை தான் நம்ம வந்து அதிகரிக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் வந்து. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதி நித்தேஷோ பிராமண ஸ்திரீ வித சம்ருத பிராமணாஸ் தேவ வேதாச யங்ஜாங்ஸ விஹிதா பரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பார்த்தோம் யாகம், தானம், தவம், அந்த ஒரு செயலை செய்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து ஹரி ஓம் தத் சத்ன்னு நம்ம முடிக்கிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் இத்தனை இதுல கொடுக்கக்கூடிய எல்லா பலன்களையும் பகவானுக்காக நாம் செய்யறோம், அவருக்காக இதை அர்ப்பணம் பண்றோம் அப்படின்ற ஒரு இதோட நம்ம அதை முடிக்கிறோம். அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். எஸ் மாதாஜி. பிரபுஜி. வாசிங்க. 24வது ஸ்லோகம். தஸ்மாத் ஓம் யஞ்சதான தபக்ரியா பிரவர்த்தந்தே விதானே சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். நம்ம ஒரு விஷயங்களை செய்யும் போது, இந்த யாகம், தானம், தவம் செய்யும் போது
அந்த ஓம் தத் சத் என்ற இதுல முடிக்கிறோம். அதன் மூலமாக அதை வந்து பகவானுக்கே நாம் அர்ப்பணம் பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம். 25வது ஸ்லோகம் மாதாஜி. தத் இத்யன பிசந்தாய பலம் யஞ்ச தப கிரியா தான கிரியாச விவிதா பிரியந்தே மோஷ காங்ஷிபி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாம் செயலை செய்வதற்கு முன்பாக ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட ஸ்டார்ட் பண்றோம். தத் என்பது முடிக்கும் போது இதனோட பலன்கள் எல்லாம் வந்து பகவானுக்காகவே. இதே நாம் இந்த செயல் என்னை பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுத்த வேண்டும் அப்படின்றதாம பலனை எதிர்பார்க்காமல் நாம் செய்கின்றோம். சத்தோட மீனிங் என்னன்னு நம்ம பார்ப்போம். சத் அசத்னா என்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். எஸ் மாதாஜி, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்பாவே சாது பாவே சே சத் இதம் இத்யேத் பிரயுத்யதே பிரஷ்யஸ்தே கர்மணி ததா சப்தச பார்த்த யதிதே யஞ்சோ தபசி தானி ச ஸ்திதி சத் இதி ஸ்ரோத்யதே கர்ம சைவ தத் அத்யம் சத் ஏவ வீதியதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. பிருதாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார். மேலும் பரம புருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் மட்டுமே தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல சத் என்ன மீனிங் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ சத் என்பது வந்து பாத்தீங்கன்னா சத்தியம், பூரணமான உண்மை, முழுமையான உண்மை, தெய்வீகமான உண்மை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ அந்த நாம் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் உண்மையாக, தூய்மையாக பகவானுக்காக நம்ம செய்யணும் போது அந்த செயல் மட்டுமல்ல, அந்த செய்பவரும் வந்து பாத்தீங்கன்னா தூய்மை அடைகின்றார். அவருமே வந்து பூரண உண்மை அப்படின்றத நம்ம இங்க பாத்துக்கலாம். அவருக்காக, அவருடைய திருப்திக்காக நாம் செய்யக்கூடிய, அதனால இதெல்லாம் வந்து தூய்மையான ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடைசி ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அஷ்டத்யா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இச்யதே பார்த்த நசதத் பிரேத்யாத்னோ இஹ. பிருகுவின் மைந்தனே, ஓம் தத்சதி. ஸ்ரீமத் பகவத் கீதாஸ்து உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகேனோ நாம சப்தசோசாத்யாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம், தானம், தவம் அசத் என்று அழைக்கப்படுகின்றது. இவை நிலையற்றவை. அது இந்த பிறவில மட்டுமல்ல, அடுத்த பிறவிலும் நமக்கு பயனை கொடுக்கக்கூடியது அல்ல. ஆனா உண்மையான அன்போடு நம்ம பகவானுக்கு செய்யறது வந்து பாத்தீங்கன்னா நம்மை அடுத்த பிறவியிலும் வந்து மேல் நோக்கி இட்டு செல்லும் ஆன்மீக வாழ்க்கை. ஆனால் நம்பிக்கையன்று செய்யக்கூடிய செயல்கள் அசத் எனப்படுகின்றது. அது நமக்கு பயனற்ற ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இன்னையோட செஷன்ல பாத்தீங்கன்னா அர்ஜுனர் இந்த அங்கீகரிக்கப்படாத தெய்வ வழிபாடுகளை பற்றி கேட்கின்றார். அதற்கு பகவான் கிருஷ்ணர் 3 குணங்களுக்கு ஏற்றார் போல அவரவர்களுடைய நம்பிக்கையும் தெய்வீக வழிபாடும் இருக்கு அப்படின்றத சொன்னார். அவர்கள் உண்ணக்கூடிய உணவு வகைகள் எப்படிப்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து யாகம், தானம், தவம், இந்த 3 குணத்தில் இருக்கவர்கள் செய்யக்கூடிய அந்த யாகங்கள், யக்ஞங்கள் என்ன மாதிரியானது, 3 விதமான தவங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது உடலுக்கு உண்டான தவம், மனதிற்கு உண்டானது, வாக்கிற்கு உண்டானது. உடல், வாக்கு, மனம், அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய குணங்களுக்கு ஏற்றார் போல இந்த 3 தவங்களும் எப்படி விளங்கப்படுகின்றதுன்றத பார்த்தோம். அடுத்து தானத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே 3 குணங்களுக்கு ஏற்றார் போல அவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எப்படி இருக்குன்னு. கடைசியாக ஓம் தத் சத். சோ எப்பொழுது இந்த உண்மையான அன்போட பகவானுக்காக நான் செய்யறேன்னு நினைக்கும் போது அந்த செயல் மட்டுமல்ல, செய்பவர்களுமே வந்து பரம பூர்ண உண்மையாக கருதப்படுகின்றார்கள். தத், அது நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் செய்யக்கூடிய அந்த யாகமாக இருக்கட்டும், தானம், தவம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அசத், நிலையற்றது. அது நமக்கு நம்பிக்கை கொடுக்காது. சோ நாம் செய்யக்கூடிய பக்தி
எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா பகவானிடத்தில் பூரண உண்மையாட அன்போடு நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. जय गौरव प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा. மாதாஜி பிரபுஜி ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாங்க. ஹரே கிருஷ்ணா.